வணக்கம் வீவர்ஸ், வெல்கம் டு கருவேப்பிலை சமையல். நீங்கள் ரொம்ப வர வர சோம்பேத்தனம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை, ரொம்ப பிஸி ஆகிட்டீங்களான்னு தெரில. ஏன்னா விலாகெல்லாம் நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக உங்கள் எல்லாருக்கும் அப்படியே பிடிக்கும்ன்ட்டு போட்டேன். நான் சிதம்பரம் போயிட்டு வந்தது யாரும் ஒழுங்காக பார்க்கல. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. போய் பாருங்கள். ஏன்னா அதெல்லாம் போகிறதுக்கு நமக்கு ரொம்ப முடியாது, எல்லாருக்கும் பிஸி இப்போது. அதை நான் போட்டிருக்கேன். அட்லீஸ்ட் அதை பார்த்தா ஒரு சந்தோஷம் கிடைக்கும் தான் நான் கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்தேன். அதனால் கண்டிப்பாக பார்க்காதவங்க தயவு செய்து போய் பாருங்கள், எனக்காக பாருங்கள். நிறைய பேர் இப்போ ஒரே கமெண்ட்டு, நாங்கள் ஆஸ்திரேலியாவில் இருக்கோம், யுஎஸ்ஏவில் இருக்கோம், ரொம்ப குளிராக இருக்குது, எனக்கு ரொம்ப சளி, இலும்பல், ஜுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இன்றைக்கி நான் ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். இதை அவங்க அரைச்சிட்டு சாதம் போட்டு சாப்பிட்றதோ, இல்லை சூப்பில் இந்த தொகையில் கலக்கி குடிக்கிறதோ, அது மாதிரி அவங்களுக்கு என்ன அந்த டைமில் சாப்பிட முடியுமோ அப்படி சாப்பிட்டுக்கோங்க. ஆக்சுவலாக இதில் மிளகாலாம் கிடையாது. சளியும் போயிடும், இரும்பலும் போயிடும். ரெகுலராக இன்டேக்காக எடுத்துக்கலாம். ஸோ நான் இப்போ என்ன வரேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக இஞ்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை இஞ்சி, அதாவது இந்த துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட போகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம். மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன். இதில் பருப்பு பொடி மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். நெய் போட்டு சாப்பிட்லாம், நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்லாம், மெடிசன் மாதிரி தெரியாது. ஸோ அதனால துவரம் பருப்பும் கொஞ்சமாக புளியும் வச்சுருக்கேன். நீங்கள் இதில் ஓமம் சேர்த்துண்டா இன்னும் சீக்கிரம் ஜீரண சக்தி, அந்த சளிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நான் சித்திரத்தை, திப்பிலி அதெல்லாம் போட்டு ரசம் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு நாளைக்கு பண்ணி அதை சூப் மாதிரி கூட குடிக்கலாம். கண்டிப்பாக சளியும் இருக்காது, இலும்பலும் இருக்காது. ஏன்னா நிறையா பேர் எங்களுக்கு சளி ஜுரமாக இருக்குது, எதாவது போடுங்க அப்படின்னு கேட்டே 15 நாள் ஆகிடுது. ஸோ நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்காக உங்ககிட்ட ஒரு எக்ஸ்கியூஸ். ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, முதல்ல துவரம்பருப்பை போட்டுடுறேன். இதில் நீங்கள் துவரம்பருப்பை பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இது பருப்பொடி டேஸ்ட் இருக்குன்றதுனால, பருப்பு தொகையினால துவரம்பருப்பு போட்டிருக்கேன். நீங்கள் கடலப்பருப்பு போட்டு துவரம்பருப்பும் ரெண்டும் ஈக்குவலாகவும் போடலாம், நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு கூட போடலாம். ஆனால் கிளைமேட் அங்கே கோல்டாக இருக்கிறதுனால பாசிப்பருப்பு வேண்டாம். நம்ம ஊருக்கு சென்னைக்கு அரைக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக பாசிப்பருப்பும் துவரம்பருப்பும் ஈக்குவலாக போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்ம இதை வறுக்க போகிறோம். இதை வறுத்துட்டு எடுத்த உடனே மிளகு சீரகத்தை வறுக்கணும். கடைசியில் அந்த சூட்டில் இந்த இஞ்சி கருவேப்பிலையை போட்டு ஒரு பெரட்டிட்டு புளியும் போட்டு பெரட்டணும். அப்படி பண்ணாதான் இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த ப்ராசஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, அப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இது வறுபடட்டும். அதுக்குள்ளே நான் உங்களுக்கு எப்படி நான் டூர் போனேன், எப்படி என்ஜாய் பண்ணேன்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக இப்போ ஸ்கிப் பண்ணுறவங்க கூட அந்த நான் பேசுகிறத ஸ்கிப் பண்ணிவிட்டு வரும்போது இதை கரெக்டாக காமிப்பேன், அப்படி கூட பார்த்துக்கலாம். ஏன்னா நடுவில் ரொம்ப பேசாதீங்கன்னா, இப்போ எல்லாம் காமிச்சேன், ஜஸ்ட்டு வறுக்கிற டைமுக்கு தான் நான் உங்களோட பேசுகிறேன். ஸோ நான் சிதம்பரம் போகணுன்றது ரொம்ப நாள் பிளான். அது கிட்டத்தட்ட மோர் தேன் 2 இயர்ஸாக போகணும். அங்கே பள்ளியறை பூஜை ரொம்ப விசேஷம், அதை பார்க்கணும், தில்லைக்காளியை பார்க்கணுன்றது தான் எங்களோட ப்ரோக்ராம். ஸோ நாங்கள் சிதம்பரம் போனோம். போன உடனே நேராக நாங்கள் சிவபுரின்னு ஒரு ஸ்தலத்துக்கு போயிட்டு கொஞ்சம் அங்கங்கே போயிட்டு வடலூர், அதாவது வள்ளலாரோட 4 இடமும் போயிட்டோம். மருவூர், கருங்குழி, மேட்டுக்குப்பம், வடலூர் எல்லாமே பார்த்துட்டு வந்தோம். ஆக்சுவலாக உண்மையாக அது பார்க்க வேண்டிய இடம். அவங்களோட பூஜை பண்ணும்போது நமக்கு ஒரு மெடிடேஷன், அதில் ஒரு தனியாக நம்ம அதில் லைக்கிறோம். அது ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிஜமாகவே சொல்கிறேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் சிதம்பரத்தில் போயிட்டு பள்ளியறை பூஜையும் பார்த்தோம். முதல்ல நாங்கள் போகும்போதே 9:30 எடுத்து, அப்புறம் படிகலிங்கத்துக்கு பூஜை பண்ணி அதை எடுத்துன்னு போய் பத்திரமா வச்சுக்கிட்டு, அப்புறமா அதாவது அம்பாள் இருக்கிற இடத்துல சிவனுக்கு அலங்காரம் பண்ணி கொண்டு போய் வச்சு பள்ளியறை பூஜை முடித்து 10:40 ஆறுது. அதுக்கப்புறம் பிரசாதம், வீவிதி அதெல்லாம் கொடுக்குறேன். எல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்கு ரூமுக்கு வரும்போது 11 ஆகிடும். அப்புறம் எதாவது டிஃபனை பிடிச்சிட்டு சாப்பிட்ணும். ரூமில் படுத்து தூங்குறதுக்கு 12 ஆகிடும். எகெயின் திருப்பியும் நாங்கள் டைட் ஷெடியூலாக போனோம் இந்த வெயிலில். ஆனால் கொஞ்சம் வரும்போது தான் ட்ரெயினில் எனக்கு
நார்மல் பர்த்து இவங்க கிடைக்கலன்னு போட்டதுனால கஷ்டமாக இருந்தது. பட்டு ஏசி அது மாதிரி போட்டுன்னு வந்தால் அவ்வளோ ஸ்ட்ரெயின் தெரியாது. ஸோ வந்து காட்டன் ட்ரெஸ்ஸு ப்ரிஃபர் பண்ணலாம். நான் வந்து எப்போ பார் காட்டன் கட்டுறோமே ஒரு 2 இந்த புடவை எடுத்துன்னு போயிட்டேன். ரொம்ப அன்ஈஸியாக ஆகிடுச்சு. எனக்கு எப்போவுமே காட்டன் தான் பிடிக்கும். ஸோ காட்டன் எங்கே வந்து இந்த மாதிரி வெயில் காலத்தில் போகணுன்னாலும் கண்டிப்பாக காட்டன் தான் யூஸ் பண்ணணும். ஸோ நான் உங்களோட இந்த ஃபஸ்ட்டு இதை ஹாஃப் நான் போட்டிருக்கேன். செகண்ட் ஹாஃப் போடுறேன். அது பயங்கரமாக இருக்கும். நிறைய இடம் கவர் பண்ணும். அதில் நான் ஒரு இடத்துல அப்படியே லயிச்சிட்டேன். அப்படியே ஆன்னு பார்த்துருந்துருக்கேன். யாருமே இல்லை போல இருக்கு. அப்போது ஒருத்தர் வந்து என்ன பண்ணார், இருங்க உங்களுக்கு நான் தீபாரதனை காமிக்கிறேன் அப்படின்னு காமிச்சிட்டு அங்கே அம்பாள் கிட்டேருந்து சரடு எடுத்து கொடுத்தா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பகவானோட பிரசாதம் போது. ஏன்னா எல்லாரும் போயிட்டா நான் பாட்டுக்கு யார் இருக்கான்னு பார்க்கல. என் கூட வந்தவாலும் யாரும் இல்லை. நான் மாத்திரம் அப்படியே சுவாமியை பார்த்து அப்படியே லயிச்சிட்டேன். அப்போ வந்து அவள் பார்த்துட்டு வந்து ஆரத்தி காமிச்சிட்டு எனக்கு இது கொடுத்த போது நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து நம்ம நல்லதே நினச்சி நல்லதே செஞ்சோன்னா பகவான் நமக்கு எல்லாமே நல்லதாக தான் கொடுப்பார். நான் என்னோடய ட்ராவலும் ரொம்ப நல்லா தான் இருந்தது, இந்த வெயிலை தவிர்த்து. அதனால் நான் சொல்லிட்டேன், இனிமேல் வெயில் காலத்துலாம் நான் எதுவும் போடாதப்பா டூரு, என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டேன் நான். இல்லைம்மா ரொம்ப நாள் பெண்டிங்கு, அடுத்ததாக கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். தபோவனம் போகணுன்னு இருக்கேன். ஒரு நாள் தான் போயிட்டு வந்துடலான் இருக்கேன். ஏன்னா இங்கே டைட் ஷெட்யூலாக இருக்குது. அது எப்போ போவேன்னு தெரியல, அவர் எப்போ கூப்பிடுவான்னு தெரில. சிதம்பரமே ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் போனோம். ஸோ இப்போ நான் பேசிகிட்டே உங்களோட நல்லா வறுத்துட்டேன். அந்த வாசனை வரும் பாருங்கள், அது வரைக்கும் வறுக்கணும். நீங்கள் சிம்பிளை வச்சோ இல்லை பெருசாக வச்சோ கைவிடாமல் கொஞ்சம் லைட்டாக கருகாமல் வறுத்துடுங்க. இப்போ நம்மளோடது வறுப்பட்டுடுத்து இப்போ நான் எடுத்துடுறேன். ஒரு சின்ன பீஸ் புளியை எடுத்து வச்சுருக்கோம். இதையும் அரைக்கும்போது சேர்த்து அரைச்சிடலாம். ஸோ இந்த மிளகு சீரகமும் இப்போ போட்டுடுறோம். அதை லைட்டாக இப்படி வறுத்துருங்க. அந்த சூடு, இந்த பாண்லியோட சூடுக்கே அது அப்படியே படப்படன்னு வெடிச்சிடும். ஸோ அதனால் அதை பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம கருவேப்பிலையும் இஞ்சியும் போட்டுறோம். அவ்வளோதான், இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்டுக்கே இது வந்து நல்லா ஆகிடும். ஸோ உங்களுக்கு ரொம்ப கருப்பட்டு ரொம்ப இது பண்ணிட்டீங்கன்னா காரம் எடுத்துக்கும், சாப்பிட முடியாது. அதனால் அந்த சூட்டுக்கே அதை வறுத்துடும். அந்த அளவுக்கு வறுத்தா போகிறோம். இதெல்லாம் டிப்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ரசம் சாத்தி தொட்டுக்கலாம். நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் குழந்தைகளுக்கு ப்ரெட்டு இறங்குதா, சளியும் ஜுரமாக இருக்குது, ப்ரெட்டு தான் சாப்பிட்றாங்களானாலும் இதை தொட்டும் சாப்பிட்லாம். ஏன்னா வெளியூரில் இருக்கிறவா பாவம் இல்லையா, அவளுக்கு வந்து நம்மளை வந்து கேட்குறான் போது நம்ம அதை செய்யணும். அது நான் கொஞ்சம் டிலே ஆனதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஆக்சுவலாக வந்து இதை பண்ணி பார்த்தது இல்லாமல் உங்களுக்கு வேறு என்ன வேணும் அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி பண்ணுறேன். ஏன்னா வந்து எனக்கு கொஞ்சம் அங்கே எங்கே போயிட்டு வந்தது, வீட்டில் பஜன் வச்சுருந்தேன், அது முடிஞ்சது. அதுக்கப்புறமா அம்மா அது 10வது மாதம் சோத கும்பம் அனுமாசிக்கு வந்தது, அது முடித்தோம். இப்படி கொஞ்சம் டைட்டாக இருறதா, அதனால் என்ன ஆயிடுறது, என்னால் வந்து கொஞ்சம் வீடியோ ரெகுலராக போட முடியல. இங்கே பாருங்கள், கருவேப்பிலை அந்த வாசனை பாருங்கள் சூப்பராக வந்துடுது. கருவேப்பிலை, மிளகு, சீரகம், பருப்பு, இஞ்சி, கொஞ்சமாக புளி ரொம்ப வேண்டாம், லைட்டாக வச்சுக்கோங்க ஒரு டேஸ்ட்டுக்காக. கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இதில் வந்து நம்ம காரம் சேர்க்கலை, காரம் வேண்டாம். ஏன்னா இது மெடிசனலாக நம்ம சாப்பிட்றோம். சளி ஜுரத்துக்கு மெயினாக இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பாடிக்கும் ஒரு டாக்ஸின்ஸ் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இதை வந்து ரெகுலராக கூட சாப்பிட்லாம். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நான் போய் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்தது, உடம்புக்கு சுகமாக இருந்ததா அப்படின்னு சொல்லுங்க, சரிங்களா? பாருங்கள், இப்போ சூப்பராக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். உங்களுக்கு தெரியுறதா? இவ்வளோதான் சூப்பரான சைட் டிஷ்ஷு. நீங்கள் எதுக்கெல்லாம் தொட்டுக்கிறீங்க அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இது பாண்லி ரொம்ப சூடாக இருக்குது. இப்படி எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். வெறுமூணு அரைச்சிக்கலாம் நீங்கள். ஆனால் இதை சாப்பிடும்போது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு மெடிசன் வேலை செய்யும்.
ஸோ நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா மெடிசன் நல்லா வேலை செய்யும். எண்ணெயே சாப்பிடாம அப்படியே தொட்டுன்னு சாப்பிடும்போது ரொம்ப சீக்கிரம் பலன் இருக்கும். இதில் வந்து பிடிச்சவங்க ஒரு 4 சின்ன வெங்காயம் 2 பூண்டு போட்டு அரைச்சிக்கலாம். அது இன்னும் மெடிசனலாக தான் வேலை செய்யும். நான் வந்து அது 2 போடலை, நீங்கள் போட்டுக்கலாம். 4 சின்ன வெங்காயம் 2 பூண்டு பல் போட்டு அரைச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ரொம்ப மெடிசினல் வேல்யூவாக இருக்கும். உங்களோட சளி, ஜுரம், இலும்பல் இட்ஸ் கான், போயே போச்சு அப்படின்வாங்க. சரியா? ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கொடுங்க. அப்புறம் வந்து எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். சாப்பிட்ட உடனே எப்படி எஃபெக்ட் இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஏன்னா பாவம் எல்லோரும் ரொம்ப என்னால் முடியல, இங்கே குளிர் தாங்கலைன்னு கேட்டோம். என்னால் சீக்கிரம் பண்ண முடியல, கொஞ்சம் அதுக்காக நான் எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிறேன். ஸோ இதுக்கு நீங்கள் தாளித்து கொட்டணும்னு கூட இல்லை, அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிடலாம். சரிங்களா? நீங்கள் இதே அப்படியே தொட்டுன்னு சாப்பிடுங்க. அப்போ தான் மெடிசன் நல்லா வேலை செய்யும். எண்ணெய்லாம் ரொம்ப வேண்டாம். ஸோ அதனால் நான் தாளித்து கொட்டல, நீங்கள் இப்படியே சாப்பிடுங்க. ஸோ நம்மளோட சுவையான மெடிசினல் தொகையால் ரெடி. சளியா, இலும்பலா, ஜுரமா, போயே போச்சு. ஸோ என்னோடய விலாகை பார்க்கணும், சப்போர்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் போட்டுட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை டச் பண்ணணும். எல்லாம் ஃப்ரீ தானே, லைக்கும் ஃப்ரீ தானே. ஒரு லைக்கை போடுங்க, ஒரு கமெண்ட்டை கொடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக இருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.